വയനാട് ജില്ലയിലെ താഴെക്കുളകപ്പാറയാണ് ഇപ്പോൾ ഉള്ളത്. ഇത് ചെമ്പരത്തി ജ്യൂസാണ്. അപ്പോൾ മോണിക്കുട്ടിയുടെ ചിക്കൻ ബിരിയാണി ഒന്ന് കഴിച്ചു നോക്കട്ടെ. പീസ് ഒരെണ്ണമുണ്ട്, അത് അത്യാവശ്യം വലിയ പീസാക്കിയിട്ടുണ്ട്. പിന്നെ മുട്ടയും വെച്ചിട്ടുണ്ട്. ഇപ്പോൾ വയനാട് വരുന്നവരെല്ലാം ഇവിടെ ഇറങ്ങുക, ജ്യൂസ് വാങ്ങിക്കുക, ബിരിയാണി വാങ്ങിക്കുക, മുട്ടയൊക്കെ കൂട്ടി കഴിച്ചിട്ട് ഹെൽത്ത് ഉഷാറാക്കുക. കർക്കിടക മാസമൊക്കെ അല്ലേ വരുന്നത്. பிரியாணி ஒரு 4 வெரைட்டிஸ் இருக்கு. சிக்கன் தம் பிரியாணி, ஒரு முட்டை, ஒரு சிக்கன் பீஸு ரைஸு, அப்புறம் 2 சிக்கன் பீஸு ரைஸு, 4 வெரைட்டிஸ் இருக்கு. நிறைய சப்போர்ட் இருக்கு. இந்த ஊர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் சப்போர்ட் இருக்கு. சாரும் வந்து அடிக்கடி நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் பைக்ல வச்சுட்டு இருந்தோம், அப்புறம் ஒரு டேபிள் வச்சிருந்தோம், இப்போ இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்திருக்கோம். அதுக்கு அந்த அளவுக்கு வந்திருக்கோம்னா இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுது, பிளஸ் சாரும் சப்போர்ட் பண்ணனாலதான். சப்போர்ட் வேணும், வந்து ட்ரை பண்ணுங்க. ഇനിയിപ്പോ സ്റ്റാർട്ടപ്പ് ഒരു ഹോട്ടൽ റെസ്റ്റോറന്റ് അങ്ങനെ ഡെവലപ്പ് ആയി വരട്ടെ. தேங்க்யூ. எல்லாரும் கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க.